Andarshi Prabhu. Hare Krishna. Yeah, thank you Prabhu. Warm welcome for today's Bhagavatam session. நம்ம இன்னைக்கு முதல் கேண்டோ 6வது அத்தியாயத்துல 34வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்டே ஆச்சாரியார் கிட்டே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஸோ நம்ம 34வது ஸ்லோகம் பார்க்குறோம். நான் சொல்றேன், நீங்க திருப்பி சொல்லுங்க. ஏதத் ஆத்ர சித்தானாம் மாத்ரா ஸ்பர்ஷே சய முஹுः மாத்ரா ஸ்பர்ஷே சய முஹுः பவ சிந்து ப்ளவோ திருஷ்டோ சிந்து ப்ளவோ திருஷ்டோ ஹரிச்சரண்யனுவர்ணனம் புஷ்பா மாதாஜி நீங்க சொல்லுங்க, நாங்க திருப்பி சொல்றோம். ஏதத்தி ஆதூர சித்தானாம் ஏதத்தி ஆதூர சிந்தானாம் மாத்ரா ஸ்பர்ஷே சயா முஹுः மாத்ரா ஸ்பர்ஷே சய முஹுः பவ சிந்து ப்ளவோ திருஷ்டோ பவ சிந்து ப்ளவோ திருஷ்டோ ஹரி சர்யானுவர்ணனம் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரபு நெக்ஸ்ட் இந்த டிரான்ஸ்லேஷனுக்கு எடுத்துட்டு போங்க பிரபு. கார்த்திகேயன் பிரபு அந்த மொழிபெயர்ப்பு படிங்க. ஹரே டிரான்ஸ்லேஷன் படிங்க. டிரான்ஸ்லேஷன் மேல இருக்கு இல்லையா, மேல மொழிபெயர்ப்பு.
இந்திரிய போகங்களை அனுபவிக்க வேண்டுமென்ற இடையறாத ஆசைகளில் மூழ்கியிருப்பவர்களால் பரம புருஷரின் உன்னதமான செயல்களை இடைவிடாமல் பாடுவதன் மூலம் அறியாமை எனும் கடலை கடந்துவிட முடியும் என்பதை எனது சொந்த அனுபவத்தினால் நான் உணர்ந்து கொண்டேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த மொழிபெயர்ப்புல என்ன சொல்றாங்கன்றதை பார்த்துட்டு அப்புறம் பொருளுரை போகலாம். ஸ்ரீல பிரபுபாதிக்கு ஜெய். ஸோ இந்த ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா நாரதர் வந்து வியாசதேவர் கிட்ட பேசுறார். அதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, என் சொந்த அனுபவத்தினால் நான் உணர்ந்து கொண்டேன்ற வார்த்தை மூலமா நம்ம இந்த ஸ்லோகம் வந்து நாரதர் வந்து வியாசதேவர் கிட்ட பேசுறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அறியாமை என்னும் கடலை கடந்து விட முடியும். ஸோ இந்த அறியாமையில இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சுக போகங்களை வந்து அனுபவிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சுகபோகங்களை பிரபு மேல மொழிபெயர்ப்பு. யா, தேங்க்யூ. ஸோ சுகபோகங்களை வந்து எப்படி அனுபவிக்க முடியும்? இந்திரங்கள் மூலமா அனுபவிக்க முடியும் இல்லையா? எனக்கு பிடிச்சது சாப்பாடு சாப்பிடணும்னா நான் என்ன பண்ணணும்? என் நாக்குக்கு என்ன திருப்திப்படுத்த முடியும் அதை வந்து நான் முயற்சி பண்றேன். ஸோ ஒவ்வொரு புலன்களை ஒவ்வொருத்தரும் வந்து என்ன பண்றோம்? திருப்தி படுறதுக்கு முயற்சி பண்றோம். ஸோ இது எதனால பண்ணிட்டு இருக்கோம்? ஆக்சுவலி நம்ம யாரை திருப்திப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை திருப்தி பண்ணணும். அதை தெரியாம நம்ம இங்க வந்து உழண்டுட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு செயல் என்னுடைய புலன்களை ஒருத்தன் வந்து திருப்திப்படுத்தணும்னு செய்யறான்னா அவன் பந்தப்படுகிறான். ஓகேங்களா? ஸோ அவன் அந்த பந்தத்தினால என்ன ஆகுறான்? மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள நுழையிறான். ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து அவன் வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு படகு வேணும். இங்க படகுன்ற வார்த்தை எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பரமபுருஷ் இந்த படகு வந்து எதை குறிப்பிடுறாங்கன்னா, கடவுளுடைய திவ்யமான நாம ரூப குண லீலைகள் வச்சு அவன் கடக்க முடியும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? சோ இந்த பிரச்சனை என்னன்னா, மனுஷங்களை எல்லாம் இந்திரிய திருப்தியில ஈடுபட்டுட்டா அவன் வந்து ஹரே கிருஷ்ணன் அவன் வந்து வெளியே வரணும்னா எப்படி வரணும்னு பாத்தீங்கன்னா, இந்த படகை எடுத்துக்கணும். ஒருத்தன் வந்து ஒரு கடல்ல இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பவ சிந்து அண்ட் இந்த 3வது ஸ்லோகத்தை இந்த ஸ்லோகத்தோட 3வது வரி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். பவ சிந்து பிளவோ திருஷ்டா. பவன்னா என்ன அர்த்தம்? இந்த பவ சிந்துன்னா இந்த கடல் இல்லையா? பிளவோ திருஷ்டா. பிளவோன்னு கப்பல் இல்ல படகு அர்த்தம். நம்ம ஒரு கடல்ல வச்சுதான் படகுல வந்து அந்த இடத்துல வந்து வெளியே வரணும். அது மாதிரி இந்த சம்சாரத்துல இருந்து நம்ம இந்த அறியாமையில வாழ்ந்துட்டு இருக்க நம்ம எப்படி வெளியே வரணும்னு பாத்தீங்கன்னா, கடவுளுடைய தாமரை திருவடியை புரிச்சுக்கணும். அது எப்படி முடியும்னு பாத்தீங்கன்னா, கடவுளுடைய நாம ரூப குண லீலைகளை தெரிஞ்சுக்கிட்டு, அது யார்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, தூய பக்தர்கள் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம இந்த கடலை கடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை வந்து இங்க நாரத முனி வந்து சொல்றார். பர்பட் சர்வதாச பிரபு நீங்க படிங்க பர்பட் பொருள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருங்க மாதாஜி, பிரபு படிக்கணும். 2 பேராகிராஃப் இருக்கு. நீங்க ஒருத்தவங்க அதுவும் ஒருத்தவங்க படிங்க பிரபு. பக்திவேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். ஜீவராசியால் சிறிது நேரம் கூட அமைதியாக இருக்க முடியாது. அவன் எதையாவது செய்து கொண்டோ நினைத்து கொண்டோ அல்லது எதை பற்றியாவது பேசிக்கொண்டோ தான் இருப்பான். பௌதிகவாதிகள் பொதுவாக தங்களது புலன்களை திருப்திப்படுத்தும் விஷயங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பார்கள். ஆனால் இவ்விஷயங்கள் மாயா சக்தியின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் இவை எவ்வித திருப்தியையும் அளிப்பதில்லை. எனவே அவர்கள் கவலைகளும் ஆவல்களும் நிறைந்தவர்களாக மாறிவிடுகின்றனர். இது மாயா அல்லது பொய்த்தோற்றம் என்று அழைக்கப்படுகிறது. திருப்தி அளிக்காத பொருளை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். இது மாயா அல்லது பொய்த்தோற்றம் என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே பகவானின் பெருமைகளை எப்போதும் பாடிக்கொண்டிருப்பதுதான் புலன் நுகர்வில் ஈடுபட்டுள்ள இத்தகைய அதிருப்தியடைந்த ஜீவன்களுக்கு திருப்தி அளிக்கும் என்று நாரத முனிவர் தனது சொந்த அனுபவத்தின் வாயிலாக கூறுகிறார். ஒரு ஜீவராசியின் சிந்தனை, உயர்வு, விருப்பம் அல்லது செயல் ஆகியவற்றை ஒருவராலும் தடுக்க முடியாது. ஆனால் உண்மையான ஆனந்தத்தை ஒருவர் விரும்பினால் அவர் விஷயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இறந்து கொண்டிருக்கும் மனிதனை பற்றி பேசுவதற்கு பதிலாக பகவானை பற்றி பேச வேண்டும். திரைப்பட நடிகர்களின் செயல்களை அனுபவிப்பதற்கு பதிலாக ஒருவர் தனது கவனத்தை பகவானிடமும் அவரின் நித்திய சகாக்களான கோபியர்களிடம், லக்ஷ்மிகளிடம் திருப்ப வேண்டும். சர்வசக்தி படைத்தவரான பரமபுருஷ பகவான் அவரது அசாதாரணமான கருணையினால் அகாரணமான கருணையினால் பூமியில் அவதரித்து உலகாயுதமான மனிதர்களைப் போல் செயற்பட்ட போதிலும் அதே சமயத்தில் அவர் சர்வசக்தியுள்ளவர் என்பதால் அசாதாரணமாகவும் செயற்பட்டார்
இதை அவர் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் நன்மைக்காகவே செய்கிறார். ஏனெனில் இதனால் அவர்கள் தங்களுடைய கவனத்தை ஆன்மீக வாழ்வை நோக்கி திருப்பிக் கொள்ள முடியும். இவ்வாறு செய்வதால் பந்தப்பட்ட ஆத்மா படிப்படியாக ஆன்மீக நிலைக்கு உயர்த்தப்பட்டு எல்லா துன்பங்களுக்கும் பிறப்பிடமான அறியாமை என்னும் கடலை சுலபமாக கடந்து விடுகிறார். மிக உயர்ந்த அதிகாரியான ஸ்ரீ நாரத முனிவர் தனது சொந்த அனுபவத்தில் இருந்து இதை குறிப்பிடுகிறார். மேலும் பகவானுக்கு மிகவும் பிரியமான பக்தராகிய நாரதரின் அடிச்சுவட்டுகளை நாம் பின்பற்றுவோமானால் நாமும் அதே அனுபவத்தை பெற முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்தில் வந்து பர்பட்ல இருந்து நம்ம 4 பாயிண்ட் எடுத்து வச்சு இந்த டிஸ்கஸ் பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பத்தில் வந்து ஆத்மான்னு பற்றி சொன்னார். அதுக்கு அடுத்தது மாயான்ற ஒரு விஷயத்த காம்போனண்ட்டை சொன்னார். அப்புறம் உண்மையான சந்தோஷத்தை பற்றி சொல்கிறாரு. அப்புறம் வந்து பாத சுவட்டை வந்து பின்பற்றணும், ஆச்சாரியர்களுடைய பாத சுவட்டை பின் பண்ணணும். இந்த 4 பாயிண்ட்ஸை வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நம்ம எல்லாம் இப்போ தெரியும், நம்ம எல்லாம் வந்து யாருன்னு யாராவது கேட்டாங்கன்னா ஆத்மான்ற சொல்கிற அளவுக்கு பக்குவம் இருக்கு நமக்கு இன்னைக்கு, இல்லையா? ஸோ இதை வந்து இந்த ஆத்மாவுடைய தன்மைகளை நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம். அது வந்து எப்படியாப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, நா ஜாயத்தே மிரியத்தே துவா கடாச்சின் நியாயம் பூத்வா பவிதா வா ந பூயக அஜோ நித்யக சாஸ்வதோ யாம் புராணோ ந ஹன்யாத்தே அந்யமானே சரீரே. நான் அது இது 3rd and 4th லைன்ல பார்த்தீங்கன்னா, அஜோ நித்தியக சாஸ்வத யாம் புராணோ, அது நித்தியமானது, சாஸ்வதமானது, பழமையானது, பிறப்பற்றதுன்ற தன்மைகள் இருக்குது நம்ம ஆத்மாக்கு, இல்லையா? ஸோ ஆத்மாவில் வந்து 2 விதமான ஆத்மா இருக்கு. அது பார்த்தீங்கன்னா, ஒன்று விபு ஆத்மா, ஒன்னொன்று அணு ஆத்மா. நம்ம எல்லாம் வந்து அணு ஆத்மா, கடவுளுடைய அங்கத்துணுக்கு. நம்மளுடைய இயல்பு என்ன, நம்மளுடைய கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடவுளுடைய நித்திய சேவர்கள். இதுதான் இந்த ஆத்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆக்டிவா இருக்குமா, ஒரு நிமிஷம் கூட சும்மாவே இருக்காதான். ஓகேங்களா? அது எப்படியாப்பட்டதுன்னா, துருன்னு ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கும். நம்ம உடம்புனா கொஞ்ச நேரம் வேலை செஞ்சு அப்பா கை கால் வலிக்குதுடான்னு உட்காருவோம். ஆனா இந்த ஆத்மா வந்து எப்பவுமே அவ்வளவு அளவுக்கு சுறுசுறுப்பா இருக்குமா, அதுக்கு சோர்வுன்றதே இருக்கவே இருக்காது. அதனால அது என்ன பண்ணுது, எப்பயாவது எதையாவது யோசிச்சுட்டு இருக்கோம், நினைச்சிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம், இல்லையா? ஸோ எதை பத்தி தான் அது பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா, புலனை திருப்திப்படுத்துறதுக்கோசம் பேசிட்டு இருக்குது. ஸோ இந்த புலனை திருப்திப்படுத்துறதுக்கோசம் பேசிட்டு இருக்குது. நிஜமா அந்த புலன் இன்பம் சக்சஸ்ஃபுல்லா ஆகுதா, 100% அடையுதான்னு பார்த்தீங்கன்னா, அது முயற்சி தான் பண்ணுது. ஆனா அந்த முயற்சியில என்ன ஆகுது, வெறுமை தான் கிடைக்குது, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி நிக்குது. ஸோ எவ்வளவோ பக்குவமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நான் இதை வந்து அனுபவிச்சியே அடையணும்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா அது வந்து ஹேண்டில் பண்ணுது. இருந்தாலும் அதுல என்ன ஆகுது, கவலை தான் வருது அதுக்கு. ஓகேங்களா? சரிப்பா, இந்த கவலை சரி, இது எல்லா விஷயங்களும் ஏன் ஒரு கவலையில முடியுது, அது ஏன் வந்து இப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, அது எல்லாம் வந்து யாரு கீழே இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மாயா. சோ இது என்னப்பா இந்த மாயான்னு எடுத்துக்கிட்டேன்னா, மாயா வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த வார்த்தைக்கு நம்ம பொருள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, எனர்ஜி ஆஃப் லார்ட், கடவுளுடைய சக்திக்கு வந்து மாயான்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த உலகத்துல நம்ம வந்து 2 விதமான மாயை இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு மகாமாயை, இன்னொன்னு யோக மாயை. மகாமாயை யாருடான்னு பாத்தீங்கன்னா, நம்மள எல்லாத்தையும் கிருஷ்ணரை மறக்க வச்சுட்டு நீ சந்தோஷமா நல்லா இரு, உன் புலன் இன்பத்தை வந்து திருப்திப்படுத்திக்கோ, நம்ம உடல் அளவிலும் மனசளவிலும் புலன் அளவிலையும் வேலை செய்ய வைக்கிறதா இந்த மகாமாயா. ஓகேவா? கடவுள் வந்து பாத்தீங்கன்னா மகாமாயை சிருஷ்டி பண்ணாரு, அதுக்கு ரொம்ப வலிமையும் கொடுத்திருக்காரு. ஏன்னா எப்பவுமே நமக்கும் மாயைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் சண்டை போட்டுட்டே இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை நினைக்க விடாம பண்ணும். பட் நம்ம ஆத்மான்னு ஒரு உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணரை நினைக்கணும். ஸோ மகாமாயாக்கு அவ்வளோ பவர் கொடுத்து வச்சிருக்காரு. ஆனா மகாமாயாக்கு அவ்வளோ பவர் இருந்தாலும் அது கடவுள் முன்னாடி நிக்கிறதுக்கு அதுக்கு வந்து தகுதி இல்லை. அது வெக்கப்பட்டு குனிஞ்சி தனியா நிற்கும், தலை குனிஞ்சு நிற்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம மாயையை படைத்தவரான பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்கணுன்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். இன்னொரு மாயை என்னப்பான்னு பாத்தீங்கன்னா யோக மாயா. யோக மாயா யாருன்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய அந்தரங்க சக்தி. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பக்தி பண்றதுக்கு வந்து அவங்க நம்மள வந்து ஃபெசிலிட்டேட் பண்றாங்க. ஓகேங்களா? சோ அவங்க வந்து அவங்களால வந்து நம்மளால கடவுள்கிட்ட போக முடியும். இது வந்து மாயையில நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதுக்கு அடுத்தது சரிப்பா, நம்ம மாயைக்குள்ள உண்டாகி என்னென்னதான் ஆகுறோம்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பகவத்கீதையில வந்து கிருஷ்ணர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் வந்து இந்திரியத்துக்கு பின்னாடி போறோம். தியாயத்தோ விஷயான் பும்சக சங்கஸ்தேசு பாஜாயதே சங்கா சஞ்சாயத்தே காமக காமாத் குரோத அபிஜாயத்தே.
சங்காத் சஞ்சயதே காமக காமாத் குரோத அபிஜாயதே. இது என்னன்னா, இந்த புலன்களை பற்று வச்சிருக்கனால நமக்கு என்ன பண்றோம், ஒரு ஒரு பொருள் மேல ஆசை வச்சிருக்கோம். அந்த காம குரோத, ஓகேவா. சோ அந்த ஆசை நிறைவேறலன்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன ஆகுது, குரோதம் வருது. குரோதம் வர்றதுனால நமக்கு என்ன ஆகுது, நம்ம மனநிலையில இருந்து வீழ்ச்சி அடைகிறோம் இல்லைங்களா. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குரோதம் வந்து என்ன ஆகுது, குரோதாத் பவதி சம்மோக, சம்மோகா ஸ்மிருதி விப்ரமக, ஸ்மிருதி பிரம்மாசத் புத்தி நாசோ, புத்தி நாசாத் பிரணஷ்யதி. இந்த காமம் குரோதம் எல்லாம் வந்து ஒருத்தவங்களுக்கு நிறைவேறலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது, அவங்களுக்கு கோபம் வருது இல்லையா, புத்தி நாசனம் ஆகுது. புத்தி நாசனம் ஆகுதுனால அவன் தப்பு பண்றான், தப்பு பண்ணி கீழே விழுறான் இல்லையா. ஓகே. சோ இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும், இந்த புலன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாம்பு போல. பாம்பு வந்து நம்ம எப்படி கையாளணும்ன்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ராகத்வேஷா விமுக்தஸ்து விஷயான் இந்திரியச்சரன் ஆத்ம வஷ்யை வித்யேத்ம பிரசாதம் அதிகச்சதி. சோ இந்த புலன்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அடக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். எப்படி பாத்தீங்கன்னா இந்த ஆமை இருக்கு இல்லையா, தனக்கு ஒரு ஆபத்துன்னு வந்த புலன்களை வந்து உள்ள இழுத்துக்கும். ஓகேங்களா. சோ இந்த புலன்களை நம்ம கண்ட்ரோல் படுத்தணும்னா நமக்கு வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும். அது யார் கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆச்சாரியர்கள். இந்த கிருஷ்ணர் வந்து காரணாற்ற கருணையால இந்த உலகத்துக்கு வந்து நமக்கு கொடுத்திருக்கார் இல்லையா. வாச்சோ வேகம் மனசா, அந்த புலன்களை வந்து நீ என்ன பண்ணு, கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கோன்னு அப்படின்னு சொல்றார் இல்லையா. வாச்சோ வேகம் மனசா குரோத வேகம் ஜிவ்வா வேகம் உதர உபஸ்த வேகம் ஏதான் வேகான்யோ விஷாஹேத திருக சர்வம் அபிமாம் பிரீத்திவம் சா சிஷ்யத். ஸோ நம்ம பேசணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த உந்துதலையும் மனசோடைய உந்துதலையும் கோவத்தையும் நாக்கோடைய நாக்கோட ஆர்வத்தையும் இந்த இப்ப பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னா வாய் வயிறு சென்ஸ் செக்சுவல் ஆர்கன்ஸ் எல்லாம் ஒரே லைன்ல இருக்கு. இந்த 3 விஷயத்தையும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா பக்தியில முன்னேற முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இந்த விதி விதானங்கள் நம்ம ஆச்சாரியர்கள் வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறத வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் நம்ம ஃபாலோ பண்றதுனால நமக்கு என்ன ஆகுது. ஓகே. சோ எதுல எல்லாம் ஃபாலோ பண்ணோம், அத்தியாகார பிரயசியஸ் பிரஜல்போ, அதாவது சாப்பிடுறது அதிகமாவும் சாப்பிடக்கூடாது, தூங்குறது கம்மியாவும் தூங்கக்கூடாது, தேவையில்லாத விஷயத்தை வந்து பேசக்கூடாது, எதெல்லாம் வந்து கிருஷ்ண பக்திக்கு உகந்ததோ அதெல்லாம் ஏத்துக்கணும், எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் தூர வச்சுக்கணும், ஜனசங்கஸ்ச பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும், லௌல்யம் பேராசை இருக்கக்கூடாது. ஓகேவா. சோ இது மாதிரி பக்த சங்கத்துல இருந்துட்டு ஒருத்தர் உற்சாகத்தோட உற்சாகா நிச்சயாத் தைரியா தத்தத் கர்ம பிரவர்த்தானாத். சோ ஒருத்தர் உற்சாகம் பண்ணிட்டு ஒருத்தர் அன்பு பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும், பக்தியில இருக்கணும்னு அப்படின்னு சொல்றாரு. இப்படி பண்ணா நம்ம புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி மாயையிலிருந்து வெளியே வர முடியும். சரிப்பா, நான் மாயையிலிருந்து வெளியே வந்த எனக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா 3 விதமான துன்பகத்துல இருந்து வெளியே வர முடியும். அதி ஆத்மிக, அதி பௌதிக, அதி தெய்வீக. இந்த பெரும் துயரத்துல இருந்து நம்மளால வெளியே வர முடியும். ஓகேங்களா. சோ இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம என்ன பண்றோம், அதுக்கு அடுத்தது பாருங்க நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேவையில்லாம அரசியலை பேசுறோம், அப்புறம் வந்து திரைப்பட நடிகர்களை பேசுறோம். அதுக்கு பதில் நம்மள ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எங்க பிறந்தாங்க, என்ன பண்றாங்க, எங்க போறாங்க வராங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணணும், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை பேசுறதை விட, ஓகேவா. சோ இதெல்லாம் பேசினா எனக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்குதானா, கண்டிப்பா இல்ல. ஓகேவா. சோ அப்ப நான் எங்க மாறணும்னா, நான் எதை பத்தி பேசுறேன், இந்த நாட்டுல இருக்கக்கூடிய பாலிடிக்ஸையா சினிமாவையா இல்ல வந்து எதை நான் பேசணும், இதெல்லாம் பேசினேன் எனக்கு இத்தனை நாள் உண்மையான சந்தோஷம் கிடைக்கல. சோ நான் என்ன பண்ணணும், அப்போ யார பத்தி பேசினா எனக்கு நிஜமான சந்தோஷம் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணா. சோ நான் எனதுன்ற விஷயத்தை விட்டுட்டு கிருஷ்ணாக்கு போகணும். சரிப்பா, கிருஷ்ணரை பத்தி பேசினா எனக்கு என்ன நடக்கும்ன்றத பார்க்கலாம். ஓகே. கிருஷ்ணர் செஞ்ச பாலிட்டிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அவரும் பண்ணியிருக்காரு. நம்ம குருஷேத்திர போர்ல வந்து அவர் பாத்தீங்கன்னா தூதுவரா போறாரு, எல்லாம் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு இல்லையா. அதை பத்தி பேசலாம்.
அதனால கௌரவ படைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அஸ்திரம் எடுக்கலைன்னா கூட அவர் பக்கம் வெற்றி வந்துச்சு. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணன்னு பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அதை பத்தி பேசலாம். சரி, சினிமா பத்தி பேசுறதை விட நான் வேற எதை பத்தி பேசலாம்? கிருஷ்ணருடைய நாம ரூப குண லீலைகள். எப்படி அவர் ஒரு சுண்டு விரல்ல கோவர்தன மலையை தூக்குனாரு இல்லையா? எப்படி வந்து விரஜவாசிகளுக்கு வந்து அவர் ரொம்ப பிரியமானவர்களா இருந்தாரு. கோபி ஸ்ரீகளுடையோ லக்ஷ்மி தாயாருக்கோ எப்படி அவர் வந்து பிரியமா இருந்தாரு. அதை பத்தி நம்ம பேசலாம். ஏன் வந்து அவர் கௌரவங்கா வந்தாரு இல்லையா? ராதாராணியுடைய அன்பை புரிஞ்சுக்கிறதுக்கோசம் அவர் வந்தார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், எதா எதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதா. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய துன்பங்களை போக்குறதுக்கோசம் அவர் வந்து பாத்தீங்கன்னா கருணையின் வடிவமா வந்து அவதாரம் எடுத்து வந்தார் இல்லையா? அதை பத்தி பேசலாம். ஓகே, சோ சரி, இதை பத்தி பேசுறதுனால எனக்கு என்ன நடக்குது? ஜென்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதக தெக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைத்திமாம் ஏதிசோ அர்ஜுனா. என்ன கிடைக்காது? புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் சொல்றோம் இல்லைங்களா? அவருடைய பிறப்பு லீலைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு மறுபடியும் பிறப்பு இல்லைன்றத அவரே சொல்லியிருக்காரு. அந்த ஒரு நன்மைக்கோசமா நமக்கு என்ன பண்ணலாம்? அவரை பத்தி நம்ம பேசலாம். ஓகே, யாரோட சங்கத்துல பேசணும்? பக்தர்களோட சங்கத்துல பேசணும். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் இந்த உலகத்துக்கு ஏன் வந்தாரு? பரித்ராயான சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இதுக்கோசம் வந்திருக்காரு, நம்மள விடுதலை பண்றதுக்கோசம் நம்ம வந்திருக்காரு. நம்ம ரெடியா இருக்கிறோமா? அந்த ஒரு கேள்வியை போட்டுக்கணும். சோ இதெல்லாம் கேட்கறதுனால அவருடைய காரணமற்ற கருணையால நம்ம கட்டுண்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்களை நம்மள அவரால் விடுவிக்க முடியும். படிப்படியா நம்ம ஆன்மீக தளத்துக்கு முன்னேற முடியும். இததான் வந்து யார் உணர்ந்தாருன்னு பாத்தீங்கன்னா நாரத முனி வந்து உணர்ந்தாரு. இந்த வேதாந்திஸ்ட் 4 பேருடைய சங்கத்தால அவர் என்ன பண்ணாரு? ஒரு சாதாரண வேலைக்காரி மகனா இருந்தாரு. அவர் என்ன ஆனாரு? உயர்ந்த தளத்துக்கு வந்தாரு. கடவுளை முகத்துக்கு நேரா பார்த்தாரு. சோ இது மாதிரி நம்மளும் கண்டிப்பா முடியும். எப்படிப்பா முடியும்னா, நம்ம ஆச்சாரியர்கள் நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதை என்ன கொடுத்திருக்காரு அந்த விஷயம். இஸ்கான்ன்ற ஒரு பெரிய ஸ்தாபக ஆச்சாரியா இருந்துட்டு நிறுவனம் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய கொள்கைகளை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிளா காலையில வந்து மங்களாரத்தி அட்டன் பண்ணணும், நாமஸ்மரணம் எத்தனை நாள் எத்தனை ரவுண்டு நம்மளால முடியுதோ அந்த அத்தனை ரவுண்டு நம்ம நாம ஜபம் பண்ணணும் இல்லைங்களா? சோ இந்த வாய்ப்பை வந்து நமக்கு பாத்தீங்கன்னா நம்ம டெம்பிள் பிரசிடென்ட் நாமநேஸ்து தாஸ் பிரபு நம்ம வீட்டுல இருந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. ஜூம்லயே கலந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க என்ன எனக்கு பெருசா நடக்க போகுதுன்னா, நான் கடவுளை பாக்குறேன்னா விருப்பம் இல்லை, கடவுள் நம்மள பாக்குறார். அது வந்து நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம மனசளவுல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? பொருளாதார அளவு முடியுதா இல்லையான்றது அது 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 பார்க்க கூடாது. மனசளவுல நடக்கும். அப்புறம் நம்ம டிஃப்ரெண்ட் லெவல்ஸ்ல போயிட்டு நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு நம்மளால என்ன கைங்கரியம் கடவுளுக்கு பண்ண முடியுமோ அந்த கைங்கரியங்களை பண்ணிட்டு நம்ம பக்தியில வந்து முன்னேறலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ மெயினா முக்கியமா எங்க டேக் ஹோம் மெசேஜ் ஆச்சாரியர்களுடைய பாத சுவற்றை பின்பற்றணும். ஓகேங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுச்சிங்களா மாதாஜி பிரபுஜிஸ்? ஓகே, ஸோ என் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஆல் glories to assembled devotees. ஹரே கிருஷ்ணா. குரு அண்ட் கௌரங்க. சர்வ பிரபு லைவ் போயிட்டு இருக்குது, ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு. ஓகே மாதாஜி, நான் ஹோஸ்ட் மாத்திடுறேன். மாதாஜி ஒரே ஒரு டவுட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. மாதாஜி, பகவான் தான் படிச்சிருக்காரு யோகமாயா மகாமாயா ரெண்டையும் படிச்சிருக்காங்க. பட் யோகமாயா வந்து அவர் முன்னாடி வந்து செயலற்று போகுது. சரி மகாமாயா இந்த மாதிரி செயலற்று போயிடுது. இப்ப என்ன காரணத்துக்காக மகாமாயா நம்மள வந்து இந்த மாதிரி சிக்க வைக்கிறாங்க மாதாஜி? பிரபு, அது சிக்க வைக்கிறது இல்ல. ஆக்சுவலி நம்ம எல்லாம் ஏன் இங்க இருக்கிறோம்னு அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி போடணும். நமக்கு எல்லாம் வந்து ஆசை என்ன, கிருஷ்ணா நீ மாத்திரம்தான் படைப்பியா, நீ மாத்திரம்தான் அனுபவிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு, நானும் வந்து படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இச்சை இருக்கு. நம்ம இங்க இருக்கிறதுக்கு காரணம் இச்சை. ஓகேவா? சோ இந்த இச்சையில இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்துல நமக்கு எப்படி பரத் மகாராஜா வந்து கடைசி நிமிஷத்துல எப்படி நினைச்சாரு மானா பிறந்தாரு இல்லையா?
ஆமா மாதாஜி, ஓகேங்களா? கரெக்ட் அது மாதிரி கரெக்ட். நம்ம ஆசையினால நம்ம இந்த இடத்துல வந்திருக்கோம். நமக்கு என்னன்னா அனுபவிக்கணும்ன்ற ஆசை. ஆக்சுவலி நம்ம வந்து பகவத்கீதையில பாத்தீங்கன்னா போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்திமாம் ரிச்சதி. அதாவது உண்மையான அனுபவிப்பாளர் அவருன்னு நினைக்கிற நம்ம. நான் தான் வந்து ஐ எம் த ஓனர், ஐ எம் த என்ஜாயர் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதனாலதான் பிரச்சனை. ஓகேங்களா? இருக்கிற விஷயத்த நம்ம கிளாரிட்டியா எடுத்துக்கல. ஓகேவா? சோ நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன், அங்க வந்து தப்பு நடக்குது. ஆனா உண்மையான அனுபவிப்பாளர் அவருன்றதை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை இருக்காது. சோ இது என்ன ஆகுதுன்னா இந்த இயற்கை இந்த பௌதிக உலகத்துக்கு யாரு வராங்களோ அவங்களுக்கு என்ன ஆகுது, இந்த 3 குணங்கள் வந்து தாக்கப்படுது. உன்னோட இன்டெலிஜென்ஸ் பேசிஸ்ல வந்து நீ வந்து எஸ்கேப் ஆகணும். அதுக்கு நீ ஆச்சாரியர்களை அணுகணும். இது சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா இப்ப மழை வருதுங்க பிரபு. ஒரு பாத்திரம் வைக்கிறேன் நம்ம வீட்டுக்கு முன்னாடி, அங்க சேர்ற தண்ணி எப்படி இருக்கும், பக்கத்துல வந்து சாக்கடை இருக்கு, இன்னொரு பக்கத்துல செம்மண் இருக்கு, அங்க விழுற தண்ணி எப்படி இருக்கும்? கலர் நிறம் மாறுதா இல்லையா? நிறம், குணம் எல்லாமே மாறி இருக்கும் மாதாஜி. மாறுது இல்லையா? சோ இந்த பௌதிக உலகத்தோட தன்மை வந்து இங்க யார் வந்தாலும் இந்த 3 குணங்கள் இருக்கு. ஓகேங்களா? இந்த 3 குணங்களால அவங்க எல்லாருமே தாக்கப்படுவாங்க. நம்ம இன்டெலிஜென்ஸ் பேசிஸ்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம தவறா நம்மள வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்றோம்னா உடல்ன்னு ஐடென்டிஃபை பண்றோம். அதனால 3 குணங்களுக்கு உள்ள ஆட்படுறோம். அதனால இந்த டூயர்ஷிப் நானே உரிமையாளர், நானே அனுபவிப்பாளர்னு நினைக்கிறோம். பட் ஃபால்ஸ் எங்க எப்படி இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம மாத்தணும்னா நான் ஆத்மா, கடவுளுடைய நித்திய சேவகன், கடவுள் பரமபுருஷன் தான் இது எல்லாத்தையும் படைச்சாரு, அவர்தான் அனுபவிக்கிறாரு, அவர்கிட்ட நான் தஞ்சை எடுத்துக்கிட்டேன், என்ன மாயை வந்து ஒண்ணும் பண்ணாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் பதில் சொன்னேன்னா பிரபு கரெக்டா உங்களுக்கு? ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் எக்ஸலண்டா இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிறைய ஸ்லோகங்கள் கோட் பண்ணீங்க. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பிரபு மகாமாய யோகமாய இதுல இருந்து இன்னும் இது எனக்கு டிஃபரன்ஸ் சொன்னனே பிரபு. மகாமாயா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பூலோகத்துல இருக்கிற மகாமாயா பிரபு, அவங்க வந்து கிருஷ்ணரை விட்டு நீ என்ஜாய் பண்ணு, இப்ப என்ன கொஞ்ச நேரம் தூங்கு, அப்புறம் யூடியூப்ல ஃபாஸ்ட்வேர் பண்ணி கூட நம்ம ஆர்த்தி பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குன்னு சொல்லுது பாருங்க. நம்மள கிருஷ்ணரை கிட்ட இருந்து தூரம் வைக்கிறது வந்து மகாமாயா. பக்தியை வந்து அதே கான்சியஸ் இல்ல, நான் எழுந்த மங்களார்த்தி அட்டன் பண்ணோம், நம்ம மாதாஜி வந்து நிறைய அட்மின்ஸ் ஃபார்வர்ட் பண்றாங்க இல்லைங்களா, நம்ம லீடர் வந்து சொல்றாங்க பாருங்க, நம்ம குரூப்ல வந்து பாருங்க நம்ம தமிழ் டீம் தான் கம்மியா இருக்குது, நம்ம வந்து முன்னாடி வரணும் இல்லையா, நம்ம எத்தனை பேர் இருக்கோம், அத்தனை பேர் மங்களாரத்தி அட்டன் பண்றோமான்னா இல்ல இல்லையா. அதே வந்து யோகமாயா வந்து இல்ல, ஒரு உந்துதல் கொடுக்குது, நீ வந்து கிருஷ்ணருக்கு ப்ரையாரிட்டி பண்ணுன்னு சொல்லிட்டு, அது வந்து யோகமாயா பிரபு. ஹரிபோல் ஹரிபோல். என் பண்ணிக்கலாமா, அடுத்த செக்ஷனுக்கு லேட் ஆகுமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹோஸ்ட் பண்ணிட்ட மாதாஜி. சாரி மாதாஜி, லைவ் ஸ்டாப் லைவ் பண்ணிட்டீங்களா? ஸ்டாப்.